ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஏன் நமக்கு விக்கல் எடுக்குது. பொதுவாகவே நமக்கு விக்கல் எடுத்தால் எல்லாரும் சொல்லுவாங்க உன்னை யாரும் நினச்சிட்ருக்காங்கன்னு. அப்படி சொல்கிறதால கூட சிலருக்கு விக்கல் நிற்கும். அதுக்கான காரணத்தை நான் என்னென்னு பின்னாடி சொல்கிறேன். ஆனால் மெயின் ரீசன் டயாஃப்ரம்னு சொல்லக்கூடிய ஒரு மசிலால் தான் நமக்கு விக்கல் எடுக்குது அப்படின்றாங்க. அது லங்ஸுக்கும் ஸ்டொமக்குக்கும் இன்பிட்வீனில் டோம் ஷேப்பில் இருக்கும். நம்ம மூச்சு இழுத்து விடுறப்போ டயாஃப்ரமும் சுருங்கி விரியும். அப்படி சுருங்கி விரிய டயாஃப்ரமுக்கு ஏற்படுற எரிச்சலால் தான் அதிக அளவில் ஏர் லங்ஸுக்கு வரும். அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் குரல் வெள்ளைன்னு சொல்கிற கிளாட்டஸ் க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகி 0.25 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் வர சவுண்டு தான் ஹிக். அதை தான் நம்ம விக்கல்னு சொல்கிறோம். எதனால் அந்த எரிச்சல் ஏற்படுதுன்னு யோசிக்கிறீங்களா? பிரெயினோட கனெக்ட் ஆகிருக்க ஃபெரானிக் நர்வால் தான் எரிச்சல் ஏற்படுது. அது எப்படின்னா, நம்ம ரொம்ப நர்வஸ் ஆனாலோ இல்லை எக்ஸைட் ஆனாலோ நமக்கு விக்கல் எடுக்கும். அப்புறம் வேகமாக சாப்பிட்டாலும் விக்கல் எடுக்கும். அடுத்தது ஸ்ட்ரெஸ் ஆனாலும் விக்கல் எடுக்கும்னு சொல்கிறாங்க. இப்படி விக்கல் எடுக்கிறப்ப நம்ம என்ன பண்ணால் விக்கலை ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய ரீசன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதிலிருந்து நான் 3-4 ரீசன்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் எல்லாரும் சொல்கிற மாதிரி நிறைய தண்ணி குடித்தா விக்கல் நிற்கும். ரெண்டாவது மூச்சை கொஞ்ச நேரம் பிடிச்சிருந்தா விக்கல் நிற்கும். அப்புறம் காகுல் பண்ணாலும் விக்கல் நிற்குமாம்மா. அப்புறம் சர்க்கரை ஒரு ஸ்பூன் வாயில் வச்சுட்டு சப்பி சாப்பிட்டாலும் விக்கல் நிற்குமாம்மா. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, நம்மளை யாரோ நினச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே விக்கல் நிற்கணும். அதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம அப்படி சொல்கிறப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒவ்வொருத்தரையாக திங்க் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம மைண்டு டிஸ்ட்ராக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகிறப்போ நமக்கு விக்கல் நிற்கும்னு சொல்கிறாங்க.